ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சனா ஸ்கின் அண்ட் வெல்னஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மழை காலத்துலையும் கிளைமேட் சேஞ்சஸ்னாலையும் வரக்கூடிய சளி இருமலை சில ஹோம் ரெமடிஸ் மூலம் சரி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். சளியும் இருமலும் வந்தாலே கூடவே நமக்கு தொண்டை வலி காய்ச்சல்னு வர ஆரம்பிச்சிடுங்க. கிளைமேட் மாறும்போது இந்த சளி இருமல் வர்றதுக்கு நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மழை காலத்தில் சளி இருமல் வராமல் இருக்க இயற்கையான வழிமுறைகள் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டிப்ஸ் 1. தொண்டை வலி சளி இருமல் லைட்டாக வந்தாலே நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிடுங்க சளி பிடிக்க போகுதுன்னு. உடனே வெதுவெதுப்பான தண்ணியில் கல் உப்பை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தொண்டையில் படுற மாதிரி வாய் குடிச்சிட்டு வந்தோம்னாலே தொண்டை கரகரப்பு, தொண்டையில் ஏற்பட்ட இன்ஃபெக்ஷன்லாம் சரியாயிட்டு சளி அதிகமாகாமலும் பார்த்துக்கலாங்க. டிப்ஸ் 2. சளி பிடிக்கிற மாதிரி இருந்தாலே நம்ம ஆவி பிடிச்சோம்னா கம்மியாயிடும். இப்படி ஆவி பிடிக்கிறதுனால சுவாச பாதையில் இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் அழிஞ்சு மூச்சு விடுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சளி அதிகமாகாமலும் பார்த்துக்கலாம். டிப்ஸ் 3. சூடான பாலில் மஞ்சள் மிளகு சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம்னா சளி சரியாயிடும். பால், மஞ்சள், மிளகு இது நம்ம உடம்புக்கு ரொம்ப நன்மை செய்யக்கூடியதாக இருக்குங்க. சளி இல்லாத டைம்லையும் பாலும் மஞ்சளும் மிளகும் சேர்த்து குடிச்சிட்டு வந்தோம்னா கிளைமேட் சேஞ்சஸ்னால வரக்கூடிய சளி இரும்பல்லாம் வராமல் பார்த்துக்கலாம். டிப்ஸ் 4. மிளகு பாதி ஸ்பூன் எடுத்துக்கோங்க, பூண்டு பல் 3 எடுத்துக்கோங்க, கற்பூரவள்ளி இலை 4, துளசி ஒரு கைப்பிடி அளவுக்கும், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கும் எடுத்துக்கோங்க. மிளகு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு பூண்டை கொஞ்சம் நல்லா ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையும் நல்லா கொதிக்க வச்சுட்டு பாதி டம்ளர் வந்த உடனே கொஞ்சம் ஆற வச்சுட்டு வெதுவெதுப்பாக இருக்கக்கூடிய கஷாயத்தை குடிச்சிட்டு வந்தோம்னா கிளைமேட் சேஞ்சஸ்னால வந்த சளி இருமல், தொண்டை வலியெல்லாம் சரியாயிடும். டிப்ஸ் 5. மழை காலத்தில் சளி இருமல் வந்தாலே தண்ணியை சூடு பண்ணிவிட்டு வெதுவெதுன்னு குடிச்சிட்டு வந்தோம்னாலே சளி இருமல் சரியாயிடும். குளிர்ச்சியான பொருட்கள்லாம் சாப்பிடக்கூடாது. அதாவது கூல்ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம், பதப்படுத்தப்பட்ட ஊறுகாய் இது எல்லாத்தையும் தவிர்க்கிறது நல்லது. இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னாலே மழை காலத்துலையும் கிளைமேட் சேஞ்சஸ்னாலையும் வரக்கூடிய சளி இருமல், தொண்டை வலி வராமல் பார்த்துக்கலாம். இந்த 5 டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.